ஒரு நிமிடம் ஒரு மருத்துவம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். நம்ம கிளினிக் சென்னை ஆதம்பாக்கம்ல இருக்கு. இப்போ என் கையில இருக்கக்கூடிய மூலிகை தான் கற்பூரவள்ளி. நிறைய பேர் வீடுகள்ல இந்த மூலிகையை வச்சிருப்பீங்க. பொதுவா குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நெஞ்சு சளி, ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஆஸ்மா, வீசிங், சைனசைட்டிஸ் இந்த மாதிரி கபம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த கற்பூரவள்ளி மிக சிறந்த ஒரு மூலிகையாக நமக்கு பயன்படுது. இந்த கற்பூரவள்ளி இலைகளை சாறு எடுத்து நம்ம பயன்படுத்தலாம், அல்லது இந்த கற்பூரவள்ளியை கஷாயமாக பயன்படுத்தலாம். இந்த கற்பூரவள்ளியோடு தும்பை இலைகளை சேர்த்து கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நம்ம கஷாயமாக நல்லா கொதிக்க வச்சு காலையில குடிக்கும்போது அடிக்கடி ஏற்படக்கூடிய அடுக்கு தும்மல், ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஆஸ்மா, வீசிங் இருந்தா அது நமக்கு குணமாகுது. அது மட்டும் இல்லாம வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கற்பூரவள்ளி கஷாயத்தை நம்ம பயன்படுத்தலாம். நன்றி.